TTF எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நேற்று போட்ட வீடியோவுக்கு வந்து உங்கள் சப்போர்ட் நல்லா கொடுத்தீங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக இந்த வண்டியை ஓட்டிகிட்ருக்கோமா, சரி வண்டியை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம சூப்பர் பைக் வாங்க போகிறோம். TTF சூப்பர் பைக் எந்த பைக் வாங்கலாம்னு சொல்லி பாருங்கள். அண்ட் தென் நம்ம லாலிபாப்பு இங்கே இருக்காங்கங்க. இதோ லாலிபாப். இப்போ நம்ம இந்த வண்டி தாங்க இப்போ நம்ம இந்த வண்டி தாங்க வாங்க போகிறோம். வாங்கிடலாமா? 3, 2, 1 எஸ். TTF இப்போ நம்ம அந்த வண்டி வாங்கியாச்சுங்க. சூப்பர் பைக்குங்க. ஆக்சுவலாக இது கனவுங்க. இப்போ தாங்க நினைவாக இருக்குது. இப்போ நம்ம வண்டி வாங்கினோடனே பெயிண்டிங் பண்ணிக்கலாங்க. பாடி கலர் இது இல்லைங்க. ஓ, இத்தனை கலர். இந்த கலர் இல்லை, இந்த கலர் நல்லா இருக்கு. அண்ட் லைட்ஸ் ஓகே. TTF இந்த வந்து இப்போ வாங்கியாச்சு. போய் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு வந்துடலாங்க. டெஸ்ட் ட்ரைவா? உண்மையிலே ரைடிங் பண்ணிடலாம்.